கேரட் வாங்கினாவே கேரட் அல்வா தான் பண்ணணும் இல்லைங்க. இந்த கேரட் ஜாமுன் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்ல அசந்துருவீங்க. கேரட் ஜாமுன் பண்றதுக்காக நான் இன்னைக்கு எஸ்எஸ் கீ தான் எடுத்திருந்தேங்க. எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? நான் இதுக்காக 2 கேரட்டை ஸ்கின் பீல் பண்ணி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருந்தேங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சோண்டு நெய் விட்டுட்டு நம்ம அரைச்ச கேரட் பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா சார்ட் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சோண்டு பால் விட்டுக்கலாம். பால் விட்டுட்டு நல்லா திருப்பியும் நல்லா கிண்டி விடுங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்குன்னா நீங்கள் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். திருப்பியும் கொஞ்சம் நெய் விட்டுட்டு உருண்டை பிடிக்கிற கன்சிஸ்டன்சி வர வரையும் கிண்டிட்டுருங்க. இப்போ இது தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சம் நெய் விட்டு சாப் பண்ண கேஷ்யூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு செப்பரேட் பவுலில் 1 டம்ளர் பாலும் 1 அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃப்ரை பண்ண முந்திரியை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த பால் மிக்சரை அதே பேனில் போட்டுருங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் இதுலேயும் ஆட் பண்ணிக்கோங்க. இனிமேல் பிளேட்டிங் பண்ணலாமா? ரெடி பண்ண மில்கை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அப்புறம் அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த கேரட் மிக்சரை நல்லா பால் பண்ணி உள்ளார போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ண கேஷ்யூஸை அப்படியே மேலே மலை சாரல் மாதிரி போட்டுக்கலாம். அந்த கீயவும் மேலே நல்லா தெளிச்சு விட்டிங்கன்னா நல்லா சூப்பரான ஃப்ளேவர்ஃபுல்லான கேரட் ஜாமுன் ரெடி ஆகிடுங்க. இந்த கேரட் ஜாமுனோட டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்தது எஸ்எஸ் கீ தாங்க. 1946லேருந்தே கரூரில் ஃபேமஸாக இருந்த இந்த கீயை மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுங்கள்.